What's up guys, this is that Athirapally falls. இங்கே தான் கரெக்டாக ட்ராப் ஆகுது. ட்ராப் ஆகுது வீடியோ நான் ஆல்ரெடி போட்டுருக்கேன். ஃபுல் வீடியோ கவர் பண்ணி ஃப்ரண்ட் வியூ அந்த பக்கத்துலேருந்து நான் ஒரு போட்டுறேன். ஐ மீன் பேச்சு கொஞ்சம் சரியாக வர மாட்டேங்குது. ஏன்னா என் பையன் தாவக்கட்டையில் அடித்து நாக்கு கட்டாயிட்டு. ஸோ ஐம் அன்ஏபிள் டு டாக் ப்ராப்பர்லி. தட் இஸ் த ட்ராப் ஆஃப் பாயிண்ட். That's the drop off point. அடுத்த வீடியோவில் that is the falls. இந்த பக்கம் ஸோ that is இப்பொழுதைக்கு உள்ள ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இட்ஸ் a rapid. அந்த இடத்துல வர்றதில் உட்காந்து நீங்கள் குளிச்சிக்கலாம். தட்ஸ் ஆல். ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது கிடையாது. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் தண்ணி ஜாஸ்தி வர நேரத்தில் தே வில் நாட் லெட் யூ இங்கே குளிக்க விட மாட்டாங்க. இது வாட்ச் அவுட் பாயிண்ட். இங்கே சும்மா பார்த்துக்கிறதுக்காக. அண்ட் திஸ் இஸ் த வியூ பாயிண்ட். ஸோ யா, இது வாட்ச் பாயிண்ட். இங்கேருந்து எஸ் இதுதான் ஃபால்ஸ், அத்திரப்பள்ளி ஃபால்ஸ். ராப்பிட் வரும். கீழேயும் போய் பார்க்கலாம். பட் ரொம்ப இறங்கி போகணும் அப்படின்றது